ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மாஸ் பிரதர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எக்ஸம்பேட் ஸ்கின்னதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், இந்த எக்ஸம்பேட் ஸ்கின்னை தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்க ப்ளூ கலர் நெருப்பு மாதிரி வருது. இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ட்ரைனிங் ரேஞ்சில் டார்கெட் ரேஞ்சில் செக் பண்ணி பார்த்தோம். ட்ரைனிங்கில் இந்த ஸ்கின் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு ரிவ்யூ மாதிரி போடலான்னு போட்டு பார்த்தேன். நல்லாவே இருந்துச்சு. முதல்ல போயிட்டு நான் டெசர்ட் ஈகிள் எடுத்தேன். அதுக்கப்புறம் போய் MP40 எடுத்தேன். MP40யில் பார்த்தா ஸ்கின்னே காணோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. நான் எக்ஸ்பான்ஷனாக டவுன்லோடே பண்ணல. சரி கைஸ், நம்ம இந்த ஒரு புது வெப்பன் ஒன்று கொடுத்துருக்காங்களா, அதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம அதுக்கு பதிலாக MP5 எடுத்துப்போம். MP40க்கு பதிலாக. சரியா கைஸ், MP5Xன்னு போட்டிருக்காங்க, அதை எடுத்துருப்போம். அதுக்கப்புறம் நம்ம போய் டெசர்ட் ஈகிள் எடுத்து டார்கெட் ரேஞ்சில் ஒரு ஹெட்ஷாட்டுக்குள்ள வரைக்கும் நம்ம ஒரு ப்ராக்டிஸாக போட்டு விட்ருவோம். எத்தனையோ தடவை சுட்டு பார்த்தா ஹெட்ஷாட்டே உள்ளூல. அதுக்கப்புறம் கடைசியாக அப்படி என்னென்னமோ மூணு தடவை சுட்டு ட்ரை பண்ணி அப்பயும் வராமல் போய் கடைசியில் அந்த போர்டு மட்டும் போகாமல் இந்த இடத்துல போட்டோம் பாருங்கள், ஹெட்ஷாட் விழுந்துச்சு. 495 எடுத்துகிட்டு ஓடினாம் பாருங்கள் ஒரு ஓட்டம். போய் நான் 4x ஸ்கோப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எக்ஸம்பேட்டுக்கு ஒரு ஸ்டாக் லெவல் 3 எடுத்துக்கிட்டேன். அதை போட்டு போய் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் MP5க்கு தான் 4x ஸ்கோப் வந்துச்சு. எக்ஸம்பேட் 4x ஸ்கோப் வரல, சாதாரண ஸ்கோப்பு தான் இருந்துச்சு. MP5க்கு தான் 4x ஸ்கோப் வந்துச்சு. நான் எடுத்து பார்த்தேன், ஆனாலும் எக்ஸம்பேட்டுக்கு 4x ஸ்கோப் வரல. ஸோ நான் என்ன பண்ணி ஆரம்பிச்சிட்டேன், 2 மஷ்ரூம் எடுத்துகிட்டு பேக் லெவல் 3 ஒன்று எடுத்துகிட்டு அப்புறம் DK கிரனேட் என்னால் எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அதை என்னடா இப்படி போர் அடிக்குது, வீடியோ எப்படி போகணுன்னு எடுத்துறதுக்காக இன்ஹேலர் எடுக்க ஆரம்பித்தேன். இன்ஹேலர் என் தம்பி பக்கத்தில் நின்றுட்டு போதுண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி, அதை விடுங்க. நான் இப்போ என்ன பார்க்க போனால், ஸோ இப்போ நம்ம இன்ஹேலரை எடுத்து முடித்த உடனே அந்த எக்ஸ் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு மேட்ச்குள்ளே போவோம். என் தம்பி தான் கைஸ், சிரிப்பாக இருக்கும் கைஸ். எக்ஸம்பேட் ஏடுறான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி, அதோடு இப்போ நம்ம காம்பேட் ஜோனுக்கு வந்துட்டோம். முதல்ல ஒருத்தனை ஹெட்ஷாட் போடலான்னு பார்த்தா கில் அடிச்சிட்டேன். சரியாக அந்த ஹெட்ஷாட் விழுந்துச்சு. நம்மளுக்கே அறியாமல் பக்கத்தில் ஒருத்தன் ஏமாண்டிச்சவங்கள நம்மளே ஹெட்ஷாட் போட்டு விட்டேன். நம்ம அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த இடத்துல இறங்க விட்டோம். இறங்கினதுக்கப்புறம் ஓடு ராஜான்னு சொல்லி ஓடிக்கிட்டே போனேன். எக்ஸம்பேட்டில் எவன்டா சாவான்னு போட்டுக்கிட்டே இருந்தால் கிளியே வச்சிச்சு. அப்புறம் இந்த இடத்துல என்னடா இந்த இடத்துல வழக்கம் போல் நிறைய பேர் இருப்பாங்களே, இந்த இடம் அதிகமாகவே இல்லைன்னு சுட்டுக்கிட்டே இருந்தேன். இவ்வளோ ஹெட்ஷாட் வச்சுருக்கலாம், நான் தெரியாமல். அடா பாவிங்களா, பேசிக்கிட்டே இருக்கும் ஒரு வாய்ஸ் ஓவராவது கொடுக்க விட்றீங்களாடா. சரி, அப்படியே போயிட்டு ஒருத்தனை ஒரே ஹெட்ஷாட்டு தான். நான் குறியெல்லாம் வைக்கலப்பா, அப்படியே ட்ராக் கூட பண்ணல. அப்படியே சாதாரணமாக போய் ஹெட்ஷாட் விழுந்துச்சு. இவன் என்கிட்ட ஒருத்தன் ஓசிக்கில் அடிச்சிட்டான். அவன் இங்கே தான்டா இருப்பான் அப்படின்னு சுற்றி தேடி பார்க்குறேன். பயப்புள்ளையா காணோம், எங்கடா போனான் அப்படின்னு மேலே பார்த்தேன் எவனாவது இருப்பானான்னு. உள்ளே போய் பார்த்தா ஒருத்தன் முட்டி போட்டு உக்காந்துக்கிட்டே இருந்தான். அவனை போகிறதுக்குள்ளே ஐயோ சுற்றிக்கிட்டே இருந்தான். 2 கில் ஸ்ட்ரீக் வந்துருச்சாப்பா. ஒருத்தர் பின்னாடி வந்துட்டான். முன்னாடி இருக்கவன் அடிக்கிறதா பின்னாடி இருக்கவன் அடிக்கிறதான்ற குழப்பத்துலேயே என்னை போட்டு தள்ளிட்டான். இங்கே இப்போ தான் என்னை போட்டு தள்ளணும். பின்னாடிலேருந்து M500 என்னை போட்டு தள்ளிட்டான். நான் அதை போட்டுருக்கேன் நேரத்தில். என் வந்தானே போட்டான். அல்வோரம் அப்படியே பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தார். கையில் ஒரு குத்தம் வந்தார். நம்மளுக்குள்ளே முடிச்சுட்டு 1 HP கூட நம்மளுக்கு லாஸ் ஆகாமல். அடா பாவிங்களா, MP40 ஹெட்ஷாட் அடிச்சிட்டான். நம்ம அதுக்குள்ளே ஏனார் வெயிட் பண்ணிவிட்டு போய் அவனை 8லே போடலான்னு பார்த்தா நமக்கு ஓசிக்கில்லே கிடச்சிது. ஓசிக்கில்லு. அப்புறம் அவனை போடலான்னு போனேன். சுற்றி பார்த்துட்டு வந்தேன். இந்த என்ன கையில் குத்துறான்னு நினச்சானே, அவனை திருப்பி நான் 1 கில் அடிச்சிட்டேன். 2 கில் ஸ்ட்ரீக் வந்துருச்சு. இப்போ இவனை நாமல் கில்லடிக்கிறோம். 3 கில்லு ஸ்ட்ரீக் வந்துருச்சே. இவனையும் கில்லடிக்கலான்னு பார்த்தோம், ஆனால் அவன் நம்மளுக்கு கில் அடிச்சிருப்பான். அடா பாவிங்களா, 4 கில்லா. சரி, பரவாயில்ல இருக்கட்டும். ஒருத்தனை நம்மளை கில்ல போட்டான். சரி, அதை விடு. இப்போ நம்ம போய் அந்த இதுவும் எடுத்துக்கிட்டு ஓட்டினான் பாரு ஒரு ஓட்டம். ஓடு ராஜா நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா வரி ஓடணும். அவன் ஸ்கோப் போட்டு அடித்தா அவன் பேண்டில் பட்டு நம்மளுக்கு தான்ப்பா சுடைய மாட்டேங்குது. கடைசியில் அவனை நம்ம போட்டு நம்ம ஹெட்ஷாட் அடித்தோம்ல, நம்மளை நம்ம அவனை ஹெட்ஷாட் அடித்தோம். ஐயோ வாய் வளருதே. நம்ம அவனை ஹெட்ஷாட் அடிச்சிட்டோம். இப்போ இன்னேலர் போட்டு போவோம்.
மெட்கி இல்லைனா இவனை என்னை போட்டு தள்ளிடுவான். இப்போ இவனை போடலான்னு பார்த்தா அவர் எம்மனிட்டு சவனிச்சு சுற்றிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது முடிச்சிடணுன்னு பார்த்தா அவன் என்னை போட்டான். சரி அந்த போடலான்னு பார்த்தா ஒரே ஒரு போட்டில் அவன் முடிச்சிட்டான். என்ன பாடுறா இன்னும் என்னென்னு ஒரு அல்வாரம் மேலே போயிடுதான். இந்த இவன் வந்து குத்தாமல் பண்ணாமல் கன்று எடுக்காமல் அப்படியே சும்மா நின்றுக்கிட்டனா அவனை போட்டு முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ தானே ஓடிக்கிட்டே இருந்தோம். நெஞ்ச முண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா மாதிரி. இந்த அல்வாரம் மண்டை சூப்பராக்கல. இந்த மண்டைக்காகவே அல்வாரம் வாங்கணும். இது இந்த சும்மா இன்றைக்கி அப்டேட் கொடுத்தாங்க. நான் வந்து ஃபயர் பிராண்ட் டேட் வச்சுருக்கேன். அலாக் வாங்கணும். சும்மா நின்றுருக்க இடத்துல நார்த் என்ன எக்ஸாமிட் வச்சு போட்டான். இதோ இவன் தான் அந்த மண்டையன். என்ன மாதிரியே இருக்கா மண்டையன். போடு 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 போடு. அதுதான் கில்லு அடிச்சு விட்டாச்சு. இப்போ யார் கில் அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவனுங்களை நம்மளுக்கு கில் அடிச்சிட்டாங்க ஸ்காரில். இதோ இவர் தான் நம்மளுக்கு கில் அடித்தார். இப்போ நம்ம போய் இவனுங்களை அடிக்கலாமா பார்த்தா அவனுங்களை அடிச்சு, இவனுங்களை அடிக்கணும்னு பார்த்தா அவனுங்களை அடிச்சு, கடைசியில் ஸ்கோப் போட்டு அடித்து ஒரு கில்லை எடுத்தாச்சு. இப்படியே போட்டுக்கிட்டே இருக்க நேரத்தில் அவங்கள போடுவான்னு பார்த்தா போட்டான். அவன் போடலான்னு பார்த்தா இவன் என்ன போட்டு போயிட்டான். சைடு கேப்பில் ஓசிக்கு லீவும் அடித்தான் என்ன. நான் வந்து அதே எக்ஸாம் பீட்டு வேறு என்னப்பா ரிவ்யூ எடுக்கணும்னா எக்ஸாம் பீட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த எக்ஸாம் 8னே வராது நம்ம வாயில். எக்ஸம்பு 8 தான் வரும். எக்ஸம்பு எம்புனே வரும். எக்ஸ்எம்னு வராது, எக்ஸிம்புன்னு வரும். போடு கில்லடி அவனை. கில்லுப்பா ஒரு கில் அடிச்சாச்சு. அது எக்ஸாம் 8ல் போடுது இடியிட. ஆகவே இப்படி ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்ததில். அவன் வந்து இன்னேலர் போட்டு அதை முடிக்கலான்னு பார்த்தோம் பாரு. அவன் ஒருத்தன் ஓசிக்கில் அடிச்சிடுவான். அதனால் இவன் வந்து அடிக்கலான்னு பார்த்தா டெசர்ட் ஈகிள் எடுத்துருச்சு. என்னடா அப்படி பண்ணுறதுன்னு நம்ம புல்லட்டை லோட் பண்ணிட்டு அப்படியே இன்னேலர் போட்டு இது இப்போ தான் புல்லட்டை லோட் பண்ணிட்டு இவனை போடுன்னு ஓசிக்கில் அடிச்சாச்சு. அது பின்னாலேருந்து நம்ம ஒருத்தன் போடுவான். அரே யார் எங்கே இருந்தாரா என்ன போடுறீங்க, ஒரு மனுஷனை ஓடாது இன்னேலாவது போட விட்றீங்களாடா அப்படின்னு நான் சுற்றிக்கிட்டே இருந்த நேரத்தில் அந்த 2 கில் ஸ்ட்ரீக் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம டெவலப் பண்ணோம்டா 2 கில் ஸ்ட்ரீக்கை அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருந்தோம் பாருங்க. அசால்ட்டாக ஒருத்தனை கில் அடிச்சிருக்கலாம். ஆனால் அவன் ஓடி போயிட்டான். இந்த பக்கமாக ஓடி வந்தேன் இவன் என்ன போட்டு தள்ளிட்டான். அவனுடைய பாடுறேன். இந்த பாட்டெலாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஓட்டு தெளிவிடுவீங்க. அதனால் அந்த மாதிரி பாட்டெலாம் வேணான்னு நினைக்கிறேன். போர் அடிச்சிடும். அப்புறம் என்ன கண்டென்ட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு வீடியோ போட்டு சும்மா போக முடியுமா, பேசணும்ல. இவனும் ஹெட்ஷாட் சரியான ஹெட்ஷாட். என்னவே அறியாமல் ஒரு ஹெட்ஷாட் அடித்தேன். பார்த்தா இவன் நம்மளும் போட்டான். அப்புறம் நம்ம ஹெட்ஷாட் போட்டோம் பார்த்தீங்களா, ஓட்டினேன் அவனையும் அடிச்சிட்டான். நம்ம ஒரே கவலையில் ஓடி போனால் பாரு ஓடுறா ராஜான்னு. அந்த வாய்ஸ் வர மாட்டேங்குதுப்பா. நான் இப்படி சாதாரண வயசுலேயே பேசுகிறேன். அப்படி போய் அடிக்கலான்னு போனேன். ஆனால் அவனை காணும் அந்த அல்வார மண்டேனே. சரியா அந்த ஹெட்ஷாட் அடிச்சான்ப்பா அவன் எம்மன் ஹெட் சவுண்டில். இப்போ இவனை நம்ம போட்டுருவான். வாய்ப்பே இல்லை நம்ம அவனை முடிக்க. இவர் போட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் இன்னொரு வெயிட் ஆகி அங்கே வந்து ஒரு ஓசிக்கில் அடிக்கலான்னு பார்த்தா நகர்றேன். அதுக்குள்ளே ஒருத்தன் என்ன ஹெட்ஷாட் போட்டான் MP5ல். ஓடு போன்னு போய் அவனை ஒரு கில் அடித்தேன். கில்லு அடா போய் அவன் நம்மளை கில் அடிச்சிட்டானா அப்படின்ற சோகத்தில் திருப்பி அவனை போய் பார்த்தேன். எங்கடா அவன் இருக்கான்னு. நான் அதுக்குள்ளே போகிறதுக்குள்ளே என் கை சொதப்பி டீகை கிரனேடுக்கு வந்துருச்சு. இல்லைனா நான் கில்லாவது அடிச்சிருப்பேன். இதோட வீடியோ முடிஞ்சது. வணக்கம்.